அதாவது வந்து உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழக்கூடாது. அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படின்னா என்னென்னா, இப்போ நமக்கு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் நம்ம வேலைக்கு போகிறோம்ல. நம்ம மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம். கவலைகளை உள்ளே வச்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம், சிரித்து பேசுகிறோம். அதுபோல் அதுதான் வந்து ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை. நம்ம உணர்வுகளை நம்ம வந்து அதற்கு தகுந்த மாதிரி இப்போ நான் ரொம்ப கவலையாக இருக்கேன், நான் வேலைக்கு போகல. நான் ரொம்ப சோகமாக இருக்கேன், இன்றைக்கி நான் வேலைக்கு போகல, இன்றைக்கி மூடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலைக்கு போகாமல் இருந்தால் இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளால் அது வந்து உணர்வுபூர்வமான வாழ்க்கை. எனக்கு மூடு சரியில்லை, நான் அதனால் வந்து வேலைக்கு போகல, நான் தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்கேன். நம்ம கவலையாக இருந்தாலும் அந்த மாதிரி போயிடக்கூடாது. இது தப்பு, இது சரி. இதான் அறிவுபூர்வமான வாழ்க்கைங்கிறது வந்து. இப்போ உங்களுக்கு வந்து தூக்கம் வருது, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, தூக்கம் வருது. பஸ் ஸ்டாண்ட்லேயே தூங்க மாட்டீங்களா? வீட்டுக்கு போய் தானே தூங்குவீங்க. ஆனால் தூக்கம் எங்கே வருது? பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போதே வந்துருச்சு. ஆனால் வீட்டுக்கு போய் தூங்கணுங்கிறது வந்து அறிவு. பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறப்ப பஸ் ஸ்டாண்ட்லேயோ எங்கேயோ இருக்கீங்க, ஆஃபீஸில் உங்களுக்கு தூக்கம் வருது, உடனே தூங்கிடுவீங்களா? தூங்கக்கூடாது, வேலை செய்கிற இடம். அந்த அறிவு இருக்குல்ல, அந்த அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பொண்ணோ ஒரு பையனோ உங்களுக்கு காதல் வருது, அல்லது ரொம்ப அழகாக இருக்கா, உடனே போய் பக்கத்தில் போய் பேசிடுவீங்களா? பேச மாட்டீங்க. அப்போ அவங்க வேறு யாருன்னே நமக்கு தெரியாது, அல்லது அவங்க இன்னொருத்தரோட மனைவியாக இருக்கலாம், இன்னொருத்தரோட கணவனாக இருக்கலாம். அப்போ அது நமக்கு தேவையில்லை, நமக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, அதனால் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதான் அறிவுபூர்வமான வாழ்க்கை. இந்த மாதிரி அதனால் வந்து உணர்வுபூர்வமான வாழ்க்கை வாழக்கூடாது, அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழணும். நம்ம விருப்பப்பட்ட மாதிரியெல்லாம் மனம் போன போக்கிலெல்லாம் போய் வாழ்கிறதுங்கிறது வந்து உணர்வுபூர்வமான வாழ்க்கை. மனம் போன போக்கில் வாழ்கிறது